ஹாய் கைஸ், இப்போ தான் என்னோட இது ஃபஸ்ட்டு வீடியோ. அதான் நான் தான் உங்கள் கருடன். இப்போ நான் நல்லா கமெண்ட்ரி பண்ணுறேன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரிங்களா? சரி, இல்லை நான் கிட்ஸ் எல்லாம் போட மாட்டேன். கமெண்ட் செக்ஷன்லாம் மேடு ஃபார் கிட்ஸ் எல்லாம் இல்லை, மேடு ஃபார் பாய்ஸ்ன்னு போட்டுவிட்றலாம். மேடு ஃபார் அடல்ட்ஸ்ன்னு போட்டுருவோம், அது வேறு விஷயம். சரி, இப்போ அதுக்குள்ளே 23 செகண்ட் ஆயிடுச்சா? இல்லையே, 26 செகண்ட் ஆயிடுச்சு நான் ரெக்கார்டு பண்ண ஆரம்பிச்சு. ஆனால் வந்து ஒரு கமெண்ட்ரி இதில் 10 நிமிஷம் கொடுத்துருக்கு. அதுக்கு ஒரு 10 சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்தீங்கன்னா கூட எனக்கு பெரிய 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 தேங்க்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு சொல்லிடுவேன். சரியா தம்பி, இருங்கப்பா, யார் கமெண்ட்ரி கொடுக்குறாங்கன்னு தெளிவாக தெரியலையே. சரி, இப்போ ஒரு 2 ஒன் டேப் கொடுக்கும். ஆனால் அங்கே போய் குதிச்சு மண்டத்துலையே அவனே நாக்கிடுவான். இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. சரி, இப்போ வந்து நம்ம யூஎஸ்பி வச்சுருக்கோம். அப்படியே நைஸாக போய் G18 எடுக்கலான்னு போனால் 2 vs 4 வந்தது. சரி அப்படின்னு பார்த்தா 1 vs 4 சினாரியோ. நான் எங்கே போய் அடிக்கிறது? ஐயோ யாராங்க கோமலையாட்டு தவறாண்டா. ஐயோ குரோனா போட்டுறியா? சூப்பர் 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 சூப்பர். 2 பேர்த்துக்கிட்டே சப்ஸ்கிரைபர்ஸ் நீ தானே சப்ஸ்கிரைப் பண்ண போற. நீயும் தான் கேட்டாகணும். என்ன பிரச்சனை? அப்படி போகுது விஷயம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா செகண்ட் ரவுண்ட் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு மேட்ச் நம்ம தோத்துட்டோம். உங்களுக்கு இது விட காமெடி என்னன்னு கேட்டிங்கன்னா, தோத்ததை விட ஃபஸ்ட்டு ரவுண்ட் இதை விட காமெடி இல்லைன்னா என்னன்னா, ஃபஸ்ட் ரவுண்டில் தோத்ததை விட நான் இதுக்கு முன்னாடி 2 மேட்ச் சரி 2 டைம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன். ரெக்கார்டு இப்போ தான் வந்து ஏதோ புது எடிட்டிங் ஆப் இருக்குன்னு சொல்லிட்டு ரெக்கார்டு போட்டால் 2மே காமெடி பண்ணி விட்டுருச்சியா. ரெக்கார்ட் பண்ணவே தெரியாமல் சும்மா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அடிச்சு விட்டாச்சு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். இப்போ என்னன்னா, சரி ஒரு கிலோ பயங்கரமாக எடுத்தாச்சு. அந்த சைடு ஒருத்தர் ஊக்காங்க இருக்கான். சரி, நம்ம இந்த சைடு வழியாக போய் அந்த வழியாக போய் அடிக்கலான்னு பார்த்தா நம்ம டீம்மேட்ஸ் அப்படி குருவியாட்டு பறந்து போயிடுவானுங்க நம்மளுக்கு முன்னாடி. அடிச்சிட்டாயாவே என்ன பண்ணுறது? சரி, MP5 எடுக்கலான்னு பார்த்தா சரி ரிட்டன் வந்து புல்லட் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா தான் நமக்கு டீம்மேட்ஸ் கன்ஜூஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணுறானுங்க. அட்டி கிரிட்டு அப்படி போய் அவர் ரிவைவ் பண்ணலாம். அடுத்த 2 மேட்ச்சு 3 மேட்ச்சு நம்ம டெத் ஆனோம்னா அப்படியே நைஸாக சரி நாக் ஆனோம்னா ரிவைவ் பண்ணுவாங்க. சரி, நான் இப்போ போய் ஏதாச்சும் லூட் கலெக்ட் பண்ணலான்னு வந்தா ரெக்கார்ட் பண்ணாத ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணோம். இப்போ பார்த்தா வெறும் 30 SMG விட்டு வச்சுருக்கானுங்க. ஏதோ அடுத்த மேட்ச் போயிட்டு ஏதோ அடுத்த வீட்டுக்கு கொண்டு வர மாதிரி இந்த மேட்ச் கலெக்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி கொண்டு போய் எல்லாம் எடுத்துக்கிறானுங்க. இப்போ இந்த கூத்தை பாருங்களே, நான் ஒன் டேப் அடிக்கலான்னு ஈமோட் போட்டுக்கிட்டு இருப்பேன். பின்னாடி சுற்றி போய் அடிச்சுட்டு வந்துடுவானுங்க. ஒரே பல்ப்ஸ் ஆயிரும். சரி விடுங்க, பார்த்துக்கலாம். இல்லை பல்ப்பு 0 வச்சு பல்ப்பு, இந்த க்ரீன் கலர் எல்லோ கலரில் எரியும்ல அந்த பல்ப்பு. இது கரண்ட் எடுக்க அதில் நம்ம மண்டையில் தானே வருது. கரண்ட் எல்லாமே வந்துடும்ல. சரி இருங்க, மைனூட்டாக அது எடுக்கும். கன்ஃபார்ம் மைனூட்டாக 0.something வாட்ச் எடுக்கும். போடு. அந்த சைடு நம்ம பிள்ளை இன்னொருத்தர் விளையாண்டுருக்காரு. அவர் பூயா அடிச்சிட்டாரு. உங்களுக்கு சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக கேட்டிருக்கோம். சரி பார்க்கலாம், நாம் பூயா அடிக்க முடியுமான்னு பார்த்துருவோம். இந்த ரவுண்டு பார்க்கலாம். அடுத்தது என்ன நடந்துட்டுருக்கு? ரெக்கார்ட் ஆகுதாடி இதே எனக்கு தெரியாமல் இருக்கு. எல்லாம் முடிச்சுட்டு போய் பார்ப்போம். ரெக்கார்டு ஆச்சா? ரெக்கார்ட் ஆகலையே. தலைவனியே முண்டதனியே இல்லை அந்த என்ஜாய். சரி இது ஒரே நிமிஷம் இருங்க. நான் இப்போ வந்து 2வது என்ஜாமி பாட்டு வந்திருக்கும். இதுக்கு முன்னாடியே சொல்லான் இருந்தேன். என்னன்னா, எனக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் என்ன செட் பண்ணுன்னு தெரியல. நான் இன்ஸ்பிரேஷனாக எது யாரை வச்சு பண்ணுறேன்னு தெரியுமா? டே இது கறி சிரிச்சிடக்கூடாது. TGB சிங்கமாக தான் இன்ஸ்பிரேஷனாக வச்சு விளையாண்டுருக்கேன். இன்ஸ்பிரேஷனாக வச்சு கமெண்ட்ரி இந்த கேம் பிளேயெல்லாம் போட்டுட்ருக்கேன். அவர் என்ன ஹெட்ஷாட் அதிகமாக என்னை விட அடிப்பீங்க. நான் நூபு, அது வேற விஷயம். தமிழ்நாட்டிலே நாங்கள் பிக்கெஸ்ட் கேமிங் ஃபேமிலி, அது ஒரு வேற விஷயம். தமிழ்நாட்டிலே பிக்கெஸ்ட் நூபு ஃபேமிலி நாங்கள் தான். நூபு ஃபேமிலின்னு சொல்ல முடியாது, நூபு பசங்க. நாங்கள் பயங்கரமான ஒன் டாப். இப்போ பாருங்க, இப்போ ஒரு காமெடி ஊக்காங்க போட்டு வந்துடுவேன். எனக்கு என்ன ஒன் டாப் பிடிக்கணும். இங்கே யாரா தவளை கோமாளிடா. அழுத்து வெறித்தனம் அழுத்தியாச்சு. சரி, இந்த சைடு போனால் இங்கே வந்து என்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அண்ணாத்த. இப்போ அட்ரா அப்படி கெத்து அழுத்த. சூப்பர்.
ஓ யாட இந்த உல்ஃப்ரா கேரக்டர் வச்சுக்கங்காட்டி யார் நம்ம எம்விபி எம்விபி ராஜு யாதவ் சூப்பர் கெத்து தலா நீ வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரி உல்ஃப்ரா எல்லாம் என்னது பெருக்கா போடு. நீங்க ஏதாச்சும் பெருக்கங்கறிக்கு சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பார்சல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா ஒரே பார்சல். இது எங்கேயும் கேள்விப்பட்ட டைலாக் மாதிரியே இருக்குன்னு நீங்க நிறைய யூடியூப் வாட்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரியும் அது யாருன்னா நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்க அது யாருன்னு. டியோ கமெண்ட் இப்ப இருக்க கொடுத்துட்டு இருக்கானுங்க. ஆமா அந்த யூடியூப் சேனல் ஏதோ ஒரு சேனல். இப்போ என்ன நடக்கும்னா நான் குக் பண்ண இது பக்கத்தில் உட்காந்துருந்த ஹரி வந்து என்ன பண்ணிடுவானா என்னடா இது கண்ணு போயிருண்டா கொஞ்சம் பிரைட்னஸ் வீடா அப்படின்னு தூக்கி விட்டுருவான். இப்போதான் நாங்கள் டெத் ஆகிட்டு அவருக்குரிய கரெக்டாக கொஞ்சம் பிரைட்னஸ் வச்சு விட்டுறலாம். பண்ணாத்ததான் போடு அழுத்து கிரிட்டுன்னு அழுத்துறாங்க. போடு யாரா ஈமோட்டு போடுறான்டா. அட ஹரி நீ தானே விளையாண்ட அப்படின்னு சொல்லு நினைச்சேன். இவ யாரு ஒரே சவுண்டா இருக்கும். இவர் எலைட் பாஸ் போடாம ஆமா நாங்க வந்து நிறைய பேர் பொறி வாங்க வந்துட்டாங்கல்ல. பொறிக்கு காசு கொடுக்காம திருட வந்துட்டாங்க. ஏன்டா டேய் அதெல்லாம் கேட்டாங்களாடா. இப்பவாச்சும் ரெக்கார்ட் ஆகுமா? 6 நிமிஷம் பேசியாச்சு. ரெக்கார்ட் ஆகுதுன்னு தான் நினைக்கிறேன். அதுவே இல்லைன்னா நான் அடிச்சு ஃபோன் எடுத்து ஃபோனெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஏன்னா அடுத்த ரெக்கார்டிங் பண்ணும்ல. இப்போ பாரு போடுறங்களோட கத்து இப்போதான் நம்ம வந்து நல்லா கிரிட்டுன்னு போடுவோம். என்னன்னா நான் 3 ஃபிங்கரில் விளையாடலான்னு தான் ப்ராக்டிஸ் எடுத்தேன். யார் இன்ஸ்பிரேஷன் வச்சேன்னா உல்ஃப் 555. அப்புறம் பார்த்தா ஒன்றும் விலங்குல நம்ம கையே வர மாட்டேங்குது. அதுக்கு நம்ம நார்மல் 2 ஃபிங்கர்லேயே விளையாண்டுக்கலாம் மாட்டிருக்கு. இப்போ பாருங்க டபக்கு நாக்கு அப்படி. இப்போ பாருங்க நான் அப்படியே ஃபர்ஸ்ட் ரவுண்டு ரிவைவ் பண்ணல. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களே? ஞாபகம் வச்சுருப்பீங்களான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ரவுண்டு கொஞ்சம் ஓட்டி பாருங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஒருத்தனை ரிவைவ் பண்ணியிருப்பேன்ல வீடியோ தான். வேற என்ன மாட்டு வண்டி ஏன்டா. சரி இப்போ பாருங்க அவன் 50 மீட்டர் தள்ளி இருந்தான். எனக்கொசரம் எனக்கு மட்டும் என்னை மட்டும் ரிவைவ் பண்ணுறதுக்கு அண்ணன் பார்த்தீங்களா வெறி கொண்டு வந்துட்டாரு. இப்போ பாருங்க சரியான ஒன் டேப் கொடுக்கும் கிரிட்டு எப்படி பார்த்தீங்களே. இவன் பாரு யார கோமலி கிரிட்டு. ஐயோ குளோவல் போட்டாங்க. அடிச்சிட போகிறான். குளோவலை போடு. அட நம்ம டீமேட்டை முடிச்சிட்டானா? சரி ஓகே பரவாயில்ல. இப்போ 1 vs 2 முடிப்பமா முடிக்க மாட்டோமா? முடிக்குமா அவங்க இது ரிவைவ் பண்ணுறான். சரி கடைசியில் பூய் அடிப்போமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பூய் அடித்த கண்டென்ட் இப்போவே போய் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுறவங்க 0.0000100 டைமண்ட்ஸ் வரும். 0 பாயிண்ட் நல்ல கணக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிவ்வே வேணும்னா சொல்லுங்கள். அடுத்த வாரத்துலேருந்து கிவ்வே கொடுக்க ட்ரை பண்ணுறோம். அப்படின்னு சொல்லி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி 1K வந்தோடனே நீ 1K ரீச் ஆனது கன்ஃபார்ம். ஒருத்தனுக்கு இல்லை கிட்டத்தட்ட 100 பேருக்கு நாங்கள் கிவ்வே பண்ணலான்னு இருக்கோம். அட யார் அவன்? ஐயோ சரிப்பா சரி ஓகே சரிங்க. அடாடாடாடா ஊக்காங் போட்டிருக்கையா ஒட்டு. இது நான் எதிர்பார்க்காத ஹெட்ஷாட்டு. ஊக்காங்க அந்த முன்னாடி மண்டையில் இருக்க கொண்டே மறந்த மாதிரி அந்த மண்டையில் ஒரு துளியே வருது இலையிலும் கெட்டு போட்டுருச்சு. வெறித்தனை 3க்கு 2ன்னு சினாரியா போகுது. 10 நிமிஷம் தான். சரி கேம் பிளே கிளம்பா. சரி சரி இப்போதானே இங்கிலீஷ் கிளாஸ் கடைசி பேரே இங்கிலீஷ் கிளாஸா? அதான் அது ஒரு அந்த மையான காட்சிகளாகவே இருக்குது. அதனால தான் நீ உள்ள வந்து காமெடி பண்ணுறடா. தோஸ்தை காமிக்கிறேன் அதை காமிக்கிறேன். சரி இதுங்க இந்த மேட்ச் வந்து M4A1. இது என்ன M4A1 கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சா. இது M1AA7 என்ன கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாது ப்ரௌன் கலர் ஸ்கின் இப்போ ரீசெண்டாக விட்டானுங்களே. ஒன்லி 100K டைமண்ட்ஸ் இருந்தால் இந்த M1AA7 ஸ்கின் எடுக்க முடியும். பார்த்துக்குங்க. என்ன பவர்னு கேட்டிங்கன்னா டபுள் டேமேஜ் டபுள் அக்யூரசி பக்காவான 50-84. ஐயோ இங்கே யாரோ வந்தது. இப்போ பாருங்கள்
பயங்கரமான ஒன் டைப் கொடுக்கும். அப்புறம் பார்த்தா சூப்பர் அப். ஓ அங்க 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 மேல இருக்கான். மேல இருக்கிற கொடைசல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். சரி என்னையா அது பக்கு? ஷாராவன் அப்படி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ரிவே பண்ணா நீங்க கடைசி 2 ரவுண்ட் ரிவே பண்ண பாஸ். ஓ பூயா வேற லெவல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை गाइस. பை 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 பை. லவ் யூ ஆல்.